யூடியூப் லிங்க் போட்டிருக்கேன். ஸோ கைண்ட்லி ஷேர் இந்த இன்னைக்கு நாம பார்க்க போறது கர்மயோகம். அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ் பண்ணிட்டு we will enter into the chapter. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वपदण्डिकं. हे कृष्णा करुण सिंधु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ இந்த செஷனுக்கு வந்து ஜாயினருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது 3வது அத்தியாயம். நிறைய கொஷின்ஸ் வந்து இன்னைக்கு வாட்ஸ்அப் இதுல இருந்தது. ஸோ நிறைய பேருக்கு ரிப்ளையும் பண்ணியிருக்கேன். சிலதெல்லாம் வந்து ஃபியூச்சர் சாப்டர்ஸ்ல தான் சொன்னாதான் உங்களுக்கு புரிய வரும். அதனால அப்கமிங் சாப்டர்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து சிலது வந்து அப்படியே பெண்டிங் வச்சிருக்கேன், 1 or 2 கொஷின்ஸ். ஸோ ஏன்னா கர்மயோகத்தின் மேலேயும் ஸோ சிலது இருக்கிறதுனால வந்து நான் வந்து ஐ கெப்ட் அசைட். ஸோ அதனால போக போக இந்த சாப்டர்ஸ் வரும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த கொஷின்ஸ்னுடைய ஆன்சர்ஸ் எல்லாமே கிடைக்கும். குணங்களை பற்றி இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக நிறைய படிப்போம். ஸோ அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ முதலே எல்லாத்தையும் சொல்லிட்டா வந்து உங்களுக்கு அந்த கோர்வை வந்து வராது. ஒன் ஷார்ட் மோர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அது புரியாது. ஸோ அதனால வந்து நம்ம வில் கோ இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம் நம்ம. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்ம யோகம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நார்மலா ஒரு மனிதன் வந்து செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து நம்ம வந்து கர்மம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்ம வந்து பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு த செஷன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸோ நேத்து நாம பார்த்தோம் அர்ஜுனனுடைய ஆட்சேபனைகள் கிருஷ்ணர் என்னென்ன விதமா பதில் கொடுத்தார் அப்படிங்கறது எல்லாத்தையும் நேத்து நம்ம படிச்சோம். இரக்கத்துக்கு வந்து இது வந்து நீ வந்து உடலை காண்கின்றாய். சோ ஆத்மாவை வந்து எப்பவுமே வந்து ஆத்ம ரூபத்துலதான் நம்ம பார்க்கணும். ஆத்மா என்றைக்குமே வந்து கொல்லப்படுவது கிடையாது. உடல் கொல்லப்பட்டால் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து விளக்குகிறார். சோ இந்த உடலுக்காக நீ வந்து வருந்தக்கூடாது அப்படிங்கறத வந்து விளக்குகிறார். உடல் என்றுமே அழியக்கூடியது அப்படிங்கறது வந்து, அதுக்கப்புறம் இந்த ஆன்மாவுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஸ்லோகங்கள்ல வந்து 2.1ல இருந்து 11ல இருந்து 30 ஸ்லோகம் வரைக்கும் கவர் பண்ணாரு. நெக்ஸ்ட் இன்பமின்மை. ஸோ போரினுடைய விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா துக்கத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சுவாதிச்சதுக்கு வந்து பகவான் வந்து 2 அவுட்கம்ஸ் சொன்னாரு. ஒன்னு, வெற்றி பெற்றால் நீ வந்து ராஜ்யத்தை ஆள முடியும், தோல்வி உற்றால் அதாவது இறந்து போனால் சொர்க்கத்திற்கு செல்வாய். ஸோ 2மே உங்களுக்கு வந்து நன்மைதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதுல இன்பம் என்பது இல்லைன்னு சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு சொல்றாரு. 3வது பாவ செயல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொல்வது பாவம் அப்படின்னு வந்து சொல்றாரு. பக்தியோட செயல்படு, புத்தி யோகம் அதை சொல்றாரு. ஆனா அர்ஜுனர் வந்து புத்தி யோகத்தை வந்து ஞானம் என்று நமக்கு கூட யாராவது உனக்கு புத்தி இருக்கா அப்படின்னு திட்டும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அறிவு இருக்கான்னு கேட்கற மாதிரிதான் தோணும் அது. சோ அதே மாதிரிதான் அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறார். புத்தி யோகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம், அதாவது பாத்தீங்கன்னா ஞானம் கலந்த பக்தி யோகம். அததான் வந்து பகவான் சொல்றார். அதாவது நீ உடல் இல்லை, உயிர் என்பது ஆன்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் நித்தியமானது, பிறப்பற்றது, இதெல்லாமே அவர் சொல்றார். சோ அதனால வந்து பக்தியோடு செயல்படணும். அனைத்து செயல்களையுமே எனக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். சோ பாவ விளைவுகளிலிருந்து நீ விலக்கப்படுவாய் அப்படிங்கறதெல்லாம் சொல்றார் பகவான். சோ அதுதான் வந்து பாவ செயல் கிடையாது. சோ நீ வந்து இந்த போர்ல வந்து வெற்றி பெறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்க பிராப்தியும் கிடைக்கிறது. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா வயதானவர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வயதானவர். அவர் இந்த உடலை துறந்து வேறு ஒரு நல்ல உடலை, அதாவது இந்த வயோதிகமான உடலை விட்டு பாத்தீங்கன்னாக்கா வேறொரு உடலை அடையறதுக்கோ இல்ல அவர் வந்து மோட்சத்துக்கு போறதுக்கோ மார்க்கத்தை நீ கொடுக்கிறாய். சோ அதனால வந்து இது பாவ செயல் கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து வாதிக்கிறார். சோ நீங்க வந்து வின் பண்ணாங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து வர்ணசங்கரா, வர்ண கலப்பு என்பது ஏற்படாது. சோ தர்மம் தெரிந்தவர்கள் வந்து நாட்டை ஆளும் பொழுது கண்டிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பும் வந்து கொடுக்கப்படும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற சந்ததியர்கள் வந்து உருவாகிறதுக்கான சான்சஸ் கிடையாது. நீங்களே வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவீர்கள். அதனால வந்து குடும்ப பாரம்பரியம் அழிவுறுவதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதுக்கப்புறம் இருமனம் அதை பத்தியும் வந்து அவர் வந்து சொல்றார். இதனால நீ எப்பவுமே ஸ்திரமான புத்தியோட வந்து செயல்படணும். அதாவது சிதாதிர் முனியை பத்தி பேசுறாரு. ஸோ அதனோட அவருடைய ஒரு சிதாதிர் முனி, அதாவது ஸ்திரமான புத்தி உடைய மனிதர், வைஸ்லி பர்சன், அதாவது ஞானம் கலந்த மனிதனுடைய அந்த சுபாவங்கள், நடத்தை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து பார்த்தோம் நம்ம. ஸோ இப்போ இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த கன்ஃபியூஷன் தான் இங்க எடுத்துட்டு வர்றாரு ஆக்சுவலி. ஸோ துரத்தல் அல்லது செயல்படுதல். துரத்தல் என்பது அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, துறவியாவது அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. செயல்களே துரத்தல் அப்படிங்கறது நினைச்சுக்கிறாரு. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களின் விளைவுகளை துறக்கணும் தான் பகவான் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து நம்ம அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரத்தல் என்பதை ரெனவுன்சியேஷன், அதாவது துறவம் அப்படின்னு எடுத்துக்கிறாரு. செயல்படு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. சோ துரத்தல் நல்லதா செயல்படுவது நல்லதா அப்படிங்கிறது ஏக்கம் வதான்னாக்கா ஒன்று எனக்கு நிச்சயமாக நீங்கள் கூற வேண்டும் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து நிஷ்காம கர்ம யோகம், அதாவது ஞான யோகம். இத பத்தி எல்லாம் வந்து சொல்ல போறார். ஞானம் கலந்த அந்த நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி சொல்ல போகிறார். சோ வந்து 3rd ஸ்லோகத்துல இருந்து 9th ஸ்லோகத்துக்கு வரை கவர் ஆகுது. நியதம் குரு கர்ம, நித்தியமும் எப்பொழுதும் நம்மளுடைய கர்மங்களை, அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம செய்யணும்ன்றத வந்து சொல்றாரு ஆக்சுவலி. கர்ம காண்டால இருந்து கர்ம யோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன் நோக்கு செயல்களிலிருந்து நாம வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் கர்ம யோகத்துக்கு முன்னேறுவது. சோ ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து பிறக்கும் பொழுது எக்ஸ்பெக்டேஷன்ஸோட பிறந்தாலும் நெக்ஸ்ட் ஃபேஸ் பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் அந்த மோடுக்கு தான் போவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஞானம் கலந்த அந்த பக்தி அந்த ஸ்டேஜுக்கு போறது. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம்ல இருந்தாதான் நம்மளால வந்து பகவானை அடைய முடியும். பக்தி இல்லாமல் நம்ம ஞானமும் கர்மமும் மட்டுமே செஞ்சா மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு திரும்பி வரதான் செய்வோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல ஒரு வீட்டுல வந்து பிறந்து அந்த பக்தி மார்க்கத்துல போய் தான் நம்ம வந்து பகவானை போய் அடைய முடியும் அப்படிங்கிற இதெல்லாமே வந்து நம்ம படிக்க போறோம். பிரவர்த்தி கிதம் சக்கரம் அப்படிங்கிறது அந்த பர்த் சைக்கிள் இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாக சக்கரம் அதுவும் வரும். எப்படி இந்த வாழ்க்கை நடக்கிறது, இந்த புவி வாழ்க்கையில எப்படி நமக்கு எல்லாமே நடக்கிறது என்பதை நம்ம வந்து பேச போகிறோம். எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்ட வேண்டும் நாம வந்து. சோ ஒரு பெரிய மனிதர், ஒரு ஞானியா இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த ஓமைகளை அமைத்து கொடுத்து விட்டு எத் எத் ஆஸ்ரதி சஷ்டேஷ, எப்படிப்பட்ட ஓமைகளை எல்லாம் அவர் அமைத்து கொடுத்து அவர் செயல்பட்டு செல்கின்றாரோ அதையே தான் அவரை பின்பற்றி வரக்கூடியவர்களும் வந்து வாழ்கிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இவர் கூட பாத்தீங்கன்னாக்கா காஞ்சி மகா பெரியவர் கூட பாத்தீங்கன்னாக்கா நிறைய நல்ல காரியங்கள் எல்லாம் சொல்லி போயிருக்கார். அது எல்லாமே பின்பற்றி நிறைய பேர் இன்னைக்கு கூட வாழ்ந்துட்டு இருக்கா. சோ அது மாதிரி ஒரு பெரிய மனிதர் என்ன சொல்லி போயிருக்காரோ அதை வந்து நாம வந்து பின்பற்றி, இப்ப நம்ம பிரபுபாதா பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சில அனுஷ்டாரங்கள்ல சொல்லி போயிருக்கார். மகாமந்திரத்தை பற்றி மிகவும் உயர்வாக சொல்லி போயிருக்கார். சோ அதனால நமக்கு 16 ரவுண்ட் பண்ணா நமக்கு வந்து பகவான் கிட்ட போகிறதுக்கான மார்க்கம் உத்தரவாதம் சொல்லிட்டு போயிருக்கார். ஒரு நாளைக்கு நம்ம வந்து 16 ரவுண்ட் பக்தி கலந்து நம்ம செஞ்சோம்னாக்கா இறுதியில பகவானை அடைவதற்கு மார்க்கம் அப்படின்றது வந்து அவர் வந்து உறுதியா சொல்லிட்டு போயிருக்கார். இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்றது இட் இஸ் அவர் விஷஸ். ஆக்சுவலி நாம தான் அதை வந்து நமக்கு நன்மை எது என்றதை வந்து எடுத்துட்டு நம்ம போகணும். சோ அந்த பெரிய ஆச்சாரியால் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உள்ளது உள்ளபடிதான் உணர்ந்துதான் நமக்கு எல்லாமே சொல்லி போயிருக்காங்க. சோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு தான் அது வாழ்க்கையில வந்து நன்மையை பயக்கும். மிகப்பெரிய எதிரி யார், அதாவது ஒரு நமக்கு இருக்கு வைரினம் என்றாலே மிகப்பெரிய எதிரி. காமமாக இருக்கக்கூடிய அந்த மோகம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய எதிரி ஆக்சுவலி. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா நான் என்பது ஆத்மாவை குறிக்கும். சோ நுண்ணறிவு பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ். ஒவ்வொருத்தரும் நம்ம உயிர் வாழியா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் பாத்தீங்கன்னாக்கா நுண்ணறிவு. சோ இந்த நுண்ணறிவு என்பது நமக்கு எல்லாருக்குமே உண்டு. சோ இந்த புலன்கள், சென்ஸ் ஆர்கன்ஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா அக்வயரிங் ஆர்கன்ஸ் சொல்லுவோம், இல்லைன்னா நாலேஜ் சென்சஸ் சொல்லுவோம். அக்வயரிங் சென்சஸ் அண்ட் நாலேஜ் சென்சஸ். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானேந்திரியங்கள் நம்ம தமிழ்ல சொல்லுவோம். சோ இந்த கண், மூக்கு, காது, கை, வாய் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஞானேந்திரியங்கள். சோ கர்மேந்திரியங்கள் என்பது வேற ஆக்சுவலி. சோ ஞானேந்திரியங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா
அது நம்ம மனது எப்படி சொல்லுதோ அது பிரகாரம் அது செயல்பட ஆரம்பிச்சிடும். சோ இந்த மனதையும் இந்த ஞானேந்திரியங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இது மனது கண்ட்ரோல் ஆனா ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்களும் செயல்களை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சோ அதனால இந்த நுண்ணறிவும் பாத்தீங்கன்னாக்கா ரைட் டைரக்ஷனில் நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியும். சோ ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த செயலுமே செய்வது கிடையாது. ஆனா இறுதியில இந்த புவி வாழ்க்கை விட்டு இந்த ஆத்மா செல்லும் பொழுது, இந்த உடல்ல இருக்கும் பொழுது, இந்த மனது, இந்த புலன்கள், இந்த அறிவு என்னென்ன செயல்கள் செய்ததோ அது ரிலேட்டடா வந்திருக்கக்கூடிய கர்மங்கள் அனைத்தையும் அது தாங்கி செல்கிறது. சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இங்க இருக்கும் போதே நிறைய அனுபவிச்சிருப்போம். மிச்சம் பெண்டிங் இருக்கிறது வந்து அடுத்த ஜென்மத்துக்கு நாம வந்து கேரி ஃபார்வர்ட் பண்றது வந்து இந்த ஆத்மா தான் தாங்கி செல்கிறது. நம்ம நரகத்துக்கு போய் கஷ்டப்படுறதும் இந்த ஆன்மா தான். நம்ம சார்பில் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவன் தான் வந்து அங்க போய் கஷ்டப்படுறது ஆக்சுவலி. இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா உண்மையிலே ஆத்மா எதையுமே செய்ய தூண்டுவதே கிடையாது. நாம தான் வந்து இந்த மனசு கண்ட்ரோல் பண்ணாம போய் நம்மளுடைய ஆசைகள் இது எல்லாமே வந்து ஜாஸ்தியா வச்சுன்றதுனால வந்து என்ன ஆகுதுனாக்கா அதுக்கேற்றாற் போல இந்த புலன்களும் வந்து செயல்படுவதால் அறிவும் வந்து பேதலித்து நாம வந்து என்ன பண்றோம், தவறுகள் இழைக்க ஆரம்பிக்கின்றோம். ஆனா ஃபைனலா இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது இந்த ஆன்மா என்னென்ன வச்சிருக்கோமோ, என்னென்ன பெண்டிங் உணர்வுகள் இருந்ததோ, அதுக்கப்புறம் கர்மங்கள் இருந்ததோ அனைத்தையும் அது தாங்கி செல்கிறது ஆக்சுவலி. சோ இதுதான் வந்து அந்த பிக்சர்னுடைய ரெப்ரசன்டேஷன். எஸ் மாதாஜி, யாரு வாசிக்க போறது இன்னைக்கு? சாந்தா. சாந்தா மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்க. நீங்களே ஃபுல்லா டேபிள் போட்டாச்சு. நீங்க சாந்தா மாதாஜி அன்மியூட் பண்ணி அர்ஜுன வாஷ ஜாயசி ஷேத் கர்மனஸ்தே மதாயுத் புத்திர் ஜனார்தனஹ தக்திம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவா. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க 2 டைரக்ஷன் கொடுத்திருக்காரு. பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறார், கடமையை செய் அப்படிங்கிறது ஒரு செயல்பட வேண்டும் என்று சொல்வது ஒன்று. சோ இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா அதாவது துரத்தல் என்பது இன்னொன்னு ஆக்சுவலி. சோ இத 2 விதமான இதையும் பத்தி நீங்க எனக்கு சொல்லியிருக்கீங்க. வியாமிஸ்ரேனவ வாக்கியேன புத்தியும் மோக யவிச மே ததேகம் வத நிச்சேத்த ஏன ஸ்ரேயோ அகமானுப்யாம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க இந்த அதாவது புத்தி வந்து பாத்தீங்க இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர் தேன் த அதாவது செயல்படுவதை விட பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் என்றது பெருசு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பார். லாஸ்ட் இதுல முடிக்கிறது அப்படிதான் அவரு. சோ அப்படி இருக்கும் பொழுது புத்தி இருக்கிறவங்க யாருமே வந்து கோரமான ஒரு போர் தொழிலை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு யாருமே வந்து கைட் பண்ண மாட்டாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது என்னையே இந்த கோரமான போர் தொழில வந்து செயல்பட சொல்கிறீர்கள் அப்படிங்கிற கொஷினை இந்த 2 ஸ்லோகத்தின் வாயிலாக வந்து பகவான் வந்து சொல்கிறார். யாருக்கு? சோ அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ஸ்லோகத்துல வந்து இதுல எது உயர்ந்தது, அதாவது செயலற்ற தன்மையா இல்லை செயல்படணுமா, துரத்தல் பெரியதா இல்லை செயல்பட வேண்டுமா என்ற கொஸ்டினை வந்து வைக்கிறார். எனக்கு எது நன்மை ஏகம் வதா அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகம் ஆக்சுவலி 3rd ஸ்லோகத்துல வந்து கேட்பார். சோ எனக்கு எது நன்மை வாசிங்க. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரான் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சாரஸ்ஸ உச்யதே. எஸ், மித்யாச்சாரா என்பவர் பிரிட்டெண்டர் ஆக்சுவலி. வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா துறவியாக அவர்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல அவர்களுடைய மனதையும் புலன்களையும் வந்து ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களை வந்து போலி மனிதர் அப்படின்ட்டு சொல்லுவோம். மித்யாச்சாரா என்பது போலி மனிதர் என்பது பெயர் ஆக்சுவலி. சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். அதாவது இந்திரியார்த்தான் விமூடாத்மா, இந்திரியங்களை அடக்க முடியாதவர்கள். பாத்தீங்கன்னாக்கா வெளியில வந்து துறவியாக காண்பார்கள், ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களால வந்து சில ஆசைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இங்க பாத்தீங்கன்னாக்கா பரத மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி விட்டு எப்படி வனப்பிரஸ்தா அந்த பாத்தீங்கன்னாக்கா இந்த இது நான் நேற்று சொல்லியிருக்கணும். சோ நம்ம இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான யுகங்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து சத்தியயுகம், 2வது
திரேதாயுகம், மூன்றாவது துவாபர யுகம், நான்காவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கலியுகம். சத்தியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 10,000 20,000 ஆண்டுகள் வாழ்ந்து அவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தபஸ் இருந்து அந்த மாதிரி செயல்கள். ரெண்டாவது இதுல பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் பண்ணி தான் பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டு இருந்தாங்க. யக்னேஸ்வரர் வந்து எல்லா அவிர்வாகமும் அவருக்கு தான் போய் சேரும், நம்ம பரமபுருஷ பகவானுக்கு தான் போய் சேர்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா கோயில் வழிபாடு, அதாவது ஐடல் வர்ஷிப், அர்ச்ச விக்கிரகம். சோ அதுதான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு நிறைய ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூஜை புனஸ்காரங்கள் வந்து ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த நியமங்கள் எல்லாம் வந்து கடினமாக இருந்தது. ஆனா இப்ப கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆயுட்காலம் வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து மேக்சிமம் 100 years அப்படிங்கறது எடுத்துக்கும் பொழுது 4 வித பிரிவுகளாக 25 years நம்ம பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனாகப்பட்டவன் 25 வருடங்கள் வரை பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பார்கள். அதாவது படிக்கிறது, குருகுலம், அந்த இதுதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 25 to 50 பாத்தீங்கன்னாக்கா கிரகஸ்தனாக, அதாவது ஒரு குடும்பஸ்தனாக அவனுடைய ஃபேமிலியை எப்படி எடுத்துட்டு போறது, தன்னுடைய சந்ததியர்கள் இதெல்லாமே வந்து அவர்களுக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையுமே செய்யறது. சோ முடிவுல பாத்தீங்கன்னாக்கா 50 வயசு ஆன பிறகு நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல வந்து அவர்களுடைய ஈடுபாடு நிறைய இருக்கணும், பகவான் கைங்கரியத்துல ஈடுபடணும். சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வனப்பிரஸ்தால வந்து. சோ அந்த காலத்துல வந்து காட்டுக்கு போயிடுவாங்க. இந்த காலத்துல வந்து நாம வந்து நிறைய வந்து பக்தியில வந்து ஈடுபடலாம், கோயில் வேலைகள்ல இந்த மாதிரி எல்லாம் நம்மள ஈடுபடுத்திக்கலாம். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வனப்பிரஸ்தான் சொல்லுவாங்க, அது வந்து 50 to 75. அப்புறம் 75க்கு மேல பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம் வாங்கிக்கிறது. இதுதான் வந்து இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை இது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா நம்மளால காட்டுக்கு போய் எல்லாம் வாழ முடியாது. சோ வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தியை வந்து மேலும் மேலும் பெருக்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதுலதான் வந்து நம்ம பரத மகாராஜா வந்து 50 வயது ஆன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர் காட்டுக்கு போய் கடவுளுக்கு அந்த தவம் பண்ணி இருக்கணும்ன்ற போறார், யஜ்ஞங்கள் எல்லாம் வளர்த்து. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மான் குட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்டோரி வந்து ஐ திங்க் ராதிகாமா வேணா சொல்லுவாங்க எப்படி இந்த மான்குட்டி வந்ததுன்ட்டு. சோ அந்த மான்குட்டியை வந்து பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லாத பட்சத்துல வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் அந்த மான்குட்டி மேலதான் அவருக்கு கருணை. யஜ்ஞம் பண்ணும்போதும் அந்த மான்குட்டி யாரு அது மேலதான் அவருக்கு ஈடுபாடு. சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா டியூவல் திங்ஸ் இருக்கக்கூடாது. நாம வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது பக்தியில வந்து எப்பொழுதுமே ஃபோக்கஸ், அதாவது இலக்கு தான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. சோ பக்தியில வந்து பகவான் மேல பக்தி என்பதை இலக்காக கொண்டு நம்ம செய்ய வேண்டும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்தி வந்து பூரணம் அடைவது கிடையாது. அதுதான் வந்து இங்க போலி மனிதன் அப்படின்ட்டு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. எஸ் 3.9. ஓகே 9 and 11 மாதாஜி. 9. ஓகே. யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்மம் கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. எஸ், நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் தவங்கள் அனைத்துமே வந்து பரமபுருஷ பகவான் ஆதி புருஷ பகவானுக்கு தான் போய் சேர்கிறது. சோ யக்னேஸ்வரன் வேற யாருமே கிடையாது, நம்ம மகாவிஷ்ணு இல்லைன்னா கிருஷ்ணர், ஆக்சுவலி எல்லாருமே ஒண்ணுதான். சோ மகாவிஷ்ணுவுக்கு தான் அது எல்லாமே போய் சேர்கிறது. சோ விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. சோ நாம செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் அனைத்துமே வந்து பகவானுக்காக தான் நம்ம வந்து அர்ப்பணிக்கின்றோம். ஆனா அதே வந்து நம்ம வந்து பக்தி இல்லாம நம்மளுடைய சுய திருப்திக்காக ஒரு யாகம் செய்தால் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு பந்தப்படுத்துவதாக ஆகிவிடுகிறது. எனவே உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை, அதாவது பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், அதாவது அவன் வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு போர் வீரன். சோ அவன் வந்து போர் புரிய வேண்டியது அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. அதுதான் வந்து உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை, அதாவது உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய், பகவானுடைய திருப்திக்காக நம்ம செய்யணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ எப்படி நாம வந்து டிட்டாச்மெண்டாக வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் வந்து இங்க பகவான் சொல்லியிருக்கார். நம்மளுடைய கடமைகளை எல்லாமே பகவானுடைய திருப்திக்காக செய்வது, அதுதான் வந்து நமக்கு இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியது. ஆனா எப்போ நாம வந்து அந்த செயல்களை நமது என்று எடுத்துட்டு செய்யறோமோ அதுக்கு நாம பந்தப்பட்டு விடுகின்றோம். அதனுடைய நன்மையா இருந்தாலும் புண்ணியம் வந்து நமக்கு சேரும், பாவமா இருந்தாலும் தவறா இருந்தால் பாவமும் வந்து நமக்கு தான் சேரும். அதனால எப்பொழுதுமே நம்மளுடைய கடமைகளை பந்தத்தோடு செய்யக்கூடாது.
அதன் மேல பற்று கொண்டு செய்யக்கூடாது, இது கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரமாவாப்ஸ்யத. எஸ், யாகங்கள் யாகங்கள் எல்லாம் எதுக்கு செய்யறோம்? யாகங்கள் செய்யாம நம்ம இந்த உலகத்துல மகிழ்ச்சியோட வாழவே முடியாது. யஜ்ஞங்கள் நாம எப்பொழுதுமே செய்யணும். நாம யஜ்ஞங்கள் செய்வது யாருக்கு? பகவானுடைய திருப்திக்காக செய்கின்றோம். பிற தேவர்களுக்காக செய்வதாலும் இறுதியில அது அனைத்துமே பகவானுக்கு தான் சென்று அடைகிறது. ஏன்னா அவர்களும் பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் தான். ஏன்னா ஆதி புருஷராக இருந்தது நம்ம மகாவிஷ்ணு ஒருத்தர் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வந்தது அவர்கிட்ட இருந்துதான், அவருடைய மனதிலிருந்து தோன்றியது. நெக்ஸ்ட் சாப்டர் படிப்போம், நம்ம ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா படிப்போம் இல்லைங்களா? அப்போ யாரு ஃபர்ஸ்ட் வந்தது இதெல்லாமே நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம படிப்போம். சோ யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர், நம்மள எல்லாரையுமே மகிழ்விப்பார்கள். எப்படி? மழை பொழிந்து. மழை பொழிந்தால்தான் நமக்கு அதாவது தானியங்கள் விளைச்சல் எல்லாமே, அதாவது விவசாயம் என்பது இருக்கும். விவசாயம் இருந்தால்தான் உணவு கிடைக்கும். உணவு இல்லையேல் இங்க உயிர் வாழ்வது என்பது கடினமான காரியம். சோ ஒரு உயிர் வாழிக்கு சுவாசமும் உணவும் மிகவும் அத்தியாவசியமானது. அது ரெண்டுமே இல்லாம நம்ம இங்க உலகத்துல வாழவே முடியாது. அதேதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். சோ எவ்வாறு வாழலாம் என்பது நான் விளக்கியுள்ளேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மழையினால் விளைச்சலும், விளைச்சலினால் உணவும், உணவினால் நாம இந்த உலகத்துல உயிர் வாழக்கூடிய அந்த தன்மை கிடைக்கிறது. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய இது யாக சக்கரம். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. பகவான் கிட்ட இருந்து பிரம்மர் ஃபர்ஸ்ட் தோன்றியது பிரம்மர். சோ பகவான் பாத்தீங்கன்னாக்கா வேதங்களினுடைய நாயகனும் அவர்தான், வேதங்களுடைய ரூபமும் அவர்தான். அவர் சொல்லிதான் வேதங்கள் எல்லாம் அனைத்தையும் நம்ம யார்கிட்ட சொல்றாரு? நம்ம பிரம்மா கிட்ட தான் சொல்றாரு. வேதங்கள் எல்லாம் ஏற்றது யாரு? வேத வியாசர் ஏற்றினார். சோ வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் எல்லாம் செய்யப்படுகின்றன. அந்த யஜ்ஞங்களினால் பாத்தீங்கன்னாக்கா விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா ஒருவர் எந்த கடமை செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் பிராமணரா இருந்தால் என்ன கடமை செய்யணும், சத்திரியனா இருந்தால் என்ன கடமை செய்யணும், அதே மாதிரி வைசியனா இருந்தால் என்ன கடமை செய்யணும், சூத்ரனா இருந்தால் என்ன கடமை செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வேதங்கள்ல விளக்கப்பட்டிருக்கிறது. சோ பிராமணர் என்பவர் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வேத கல்விகளில் அதாவது விற்பனராக இருப்பார்கள். அனைவருக்கும் அதை குருகுலம் அமைத்து சொல்லி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சத்திரியர்கள், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள் தான் இருப்பாங்க. ஒரு நாட்டை காப்பாற்றுவதிலும் சத்திரியர்கள் தான். அரசர்கள் எல்லாமே சத்திரிய வம்சம் தான். சோ அவங்களுக்கு பேசிக்கலி பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த செங்கோல் அந்த இதுலதான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வைசியர்கள் பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம். சோ இதுல விவசாயம் கூட வைசியர்கள்ல தான் வரும் ஆக்சுவலி. சோ அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த விளைச்சல் இதுல எல்லாமே மேற்பார்வை எடுத்துன்னு போயிட்டு வியாபாரம் செய்வாங்க. நெக்ஸ்ட் கடைநிலையோர் பாத்தீங்கன்னாக்கா உழைப்போர், அவங்கள் தான் சூத்திரர்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிலத்துல இறங்கி உழைக்கிறவங்க, எந்த இடத்துலயுமே பொதுவா வேலை செய்யறவங்க மட்டும் பாத்தீங்கன்னாக்கா உழைப்போர்கள் அப்படிங்கிற அந்த அந்த கேட்டகரி கீழே வரும். சோ இந்த 4 சமுதாய பிரிவு பகவான் படைச்சிருக்கார். சோ எதுக்கு படைச்சார்னாக்கா நம்ம அவங்கவுங்களுக்குன்னு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் பிரகாரம் செஞ்சுட்டு போகணும் நம்ம. சோ அதுக்காக தான். சோ விற்பனராக இருப்பவர்களை போய் நம்ம சூத்திர வேலையை செய்ய சொல்ல முடியாது. ஏன்னா அதுல அவங்க ஸ்பெஷலைசேஷனே கிடையாது. அவங்களுடைய நாலேஜ் அடுத்தவர்களுக்கு மேன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கணும். சோ இப்ப சத்திரியர்களா இருக்கும் பொழுது அவங்க நாட்டை காப்பாற்றக்கூடியது. சோ பிராமணரால அந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்களுடைய இயல்பு பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே தத்தம் இயல்புகள் கேற்றவாறு தான் ஒருத்தரும் தன்னுடைய வேலைகளை செய்ய முடியும். அதுதான் கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா வேதங்களில் விளக்கப்பட்டுள்ளன. அந்த கடமைகள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா வேதியர்கள் எல்லாமே யாகங்கள் செய்வார்கள். அனைத்து அவிர்வாகங்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தான் போய் சேர்கிறது. சோ அதனுடைய விளைவால பாத்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் என்பது வருகிறது. அதாவது மழை என்பது பொழிகிறது. மழை பொழிந்தால்தான் விளைச்சல் வரும், அதாவது விவசாயம் பெருகும். தானியங்கள் வந்தாதான் நாம உணவு சமைக்க முடியும். உணவால் தான் நாம இங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ அப்படிப்பட்ட உணவை நாம பகவானுக்கு நிவேதனமாக கொடுத்து நாம உண்ண வேண்டும். அதுதான் ப்ரொசீஜர். ஏன்னா தட் இஸ் த
தேங்க்ஸ், அதாவது நாம வந்து பகவானுக்கு நன்றி செலுத்தும் முறை அதுதான். பிரசாதம் என்பது நாம வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நம்மளுடைய அந்த சமர்ப்பணத்தை நாம வந்து அதாவது பகவானுக்கு தெரிவிக்கின்றோம். ஆனா அந்த பிரசாதம் வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபிகேஷன் ஆக நம்ம வந்து சாப்பிடுறோம். சோ நம்ம ஒருவர் பிரசாதம் சாப்பிட்டால் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இன்டர்னல் பியூரிஃபிகேஷனும் அவங்களுக்கு ஆகும். சோ நன்னிலை அடைவதற்கான மார்க்கம் பாவ விளைவுகளிலிருந்து பேசிக்கா ஃபர்ஸ்ட் எய்ம் வந்து பாவ விளைவுகள். ஒருத்தருடைய பாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விலகும் எதனாலனாக்கா பிரசாதத்தை சாப்பிடுவதால் தான். அதனால்தான் எந்த கோயிலுமே பிரசாதம் கொடுக்கும் பொழுது நம்ம வாங்கி சாப்பிடணும். சோ நம்ம வந்து அந்த பாவங்களிலிருந்து விலக்கப்படுகின்றோம் மெயின். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்டர்னல் பியூரிஃபிகேஷன், நம்மளுடைய தாட்ஸ் எல்லாமே வந்து பியூரிஃபை ஆகும். இது வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான செயல்கள் நம்ம செய்யணும் மோட்சம் அடையறதுக்குன்னு நம்ம நினைச்சோம்னா கூட. சோ அதாவது பக்தியை வந்து மேலும் மேலும் பெருக்கணும்னா கூட நாம வந்து 3 விதமான செயல்கள் செய்யணும். ஒன்று, பகவானுக்கு நிவேதனம் செய்து பிரசாதத்தை உண்பது. 2வது, பக்தர்களோடு கூடி இருப்பது. 3வது பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திரத்தை ஜபிப்பது. இது 3 தான் வந்து நம்ம பிரபுபாதா வந்து சொல்லி இருக்கிறது ஆக்சுவலி. சோ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி இந்த குரு பரம்பரையில பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு அந்த பஞ்சதந்திர மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு தான் செய்யணும். எதுக்காக நம்ம வந்து இந்த பஞ்சதந்திர மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னாக்கா, நாம வந்து சொல்லக்கூடிய மந்திரங்கள்ல வந்து உச்சரிப்பின் பொழுது தவறு இழைத்து விட்டால் சோ அது வந்து மந்திர ஜபம் என்பது கரெக்டாக நம்ம வந்து ஜபிக்கணும். சோ அது வந்து ஒரு அஃபென்ஸ் ஆயிடும். அதனால வந்து நம்ம வந்து அபராதம் என்று சொல்வோம் தமிழ்ல வந்து நம்ம வந்து. சோ அதை வந்து ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டா வராம போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கயோ அலைப்பாஞ்சுக்கிட்டு சில சமயத்துல வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து மன வருத்தத்தோடையோ இல்ல கோபமாவோ இருக்கும் பொழுது நம்ம ஜபம் பண்ணும் பொழுது நம்ம என்னதான் மந்திரங்கள் சொன்னாலும் நம்மளுடைய போக்கஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த கோபத்தினுடைய விளைவுகள் மேலதான் இருக்கும். எதுக்காக கோபம் வந்தது, நமக்கு என்ன கெட்டது நடந்தது, இதுதான் நம்ம மனசு வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி போக்கஸ் இல்லாம நம்ம செய்யக்கூடியது அதுவும் தவறான ஒன்று ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட அஃபென்சஸ்ல இருந்து நம்மள வந்து ரட்சிப்பது யாருன்னா குருமார்கள் தான். சோ எப்பொழுதுமே ஆச்சாரியாஸ் வந்து நமக்கு ரட்சணை கொடுப்பது. ஏன்னா நம்ம இந்த பாதையில எப்படிப்பட்ட கடைநிலையான மனிதர் கூட ஒரு பக்தி செலுத்தும் பொழுது அவர்கள் அந்த இதுல வந்து மேன்மையாக படணும்னு நினைச்சுதான் வந்து குருவனுடைய அருள் இருக்கும். அதனால்தான் அந்த குருமார்களுக்கு நம்ம வந்து வணக்கத்தை தெரிவித்து இந்த மகாமந்திரத்தை வந்து செய்யணும். நாளைக்கு வந்து அந்த நாளைக்கு இல்ல, ஐ திங்க் 6th டே சாப்டர்ல வந்து நம்ம வந்து எப்படி அந்த ஜபம் பண்றதுன்றத வந்து நான் சொல்றேன் பிராக்டிக்கலா. இன்னைக்கு அந்த வீடியோ இருந்தா நான் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்க வந்து மகாமந்திர ஜபத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். சோ ஜெயஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்யர் கிருஷ்ணருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு, அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட்ல இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா நித்யானந்தர், அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் வந்து அத்வைதர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் வந்து கதாதாரர், அதுக்கப்புறம் ஸ்ரீவாசதி. சோ இந்த 5 குருமார்களுக்கு நாம வந்து வணக்கத்தை தெரிவித்து விட்டு நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை 108 முறை நம்ம சொல்லலாம். சோ அந்த பீட்ஸோட நான் என்கிட்ட இப்ப பீட்ஸ் இல்ல, நாளைக்கு நான் அந்த பீட்ஸோட நான் எப்படி பண்றதுன்னு காட்டுறேன். சோ முடிஞ்ச அந்த வீடியோ வந்து நான் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட சொல்றேன் நான். சோ இந்த ஸ்லைடும் வந்து பிரேமா மாதாஜி கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லைடு வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுட்டு சொல்லிடுங்க. சோ மகாமந்திரம் சொல்லுவது என்பது நமக்கு மிகவும் நன்மை பயக்கும். அப்படியே 13 ஸ்லோகம் வாசிச்சிடுங்க. யஜ்ஞசிஷ்டாஷினः சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைः புஜ்ஜதே தே த்வகம் பாபா யே பஞ்சத்யாத்ம காரணாத். எஸ், நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது வந்து பாவத்தையே நம்ம உண்கின்றோம். ஏன்னா நமக்கு கொடுத்தது, இந்த உணவு கொடுத்தது பகவான். அவரையே நினைக்காம நம்ம மறந்துட்டு நம்மளுடைய திருப்திக்காக நம்ம சாப்பிடும்போது அது பாவமாக மாறிவிடுகிறது. அதையே வந்து நாம சமைக்கும் பொழுது சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு, அதாவது உங்களுக்கு ஸ்லோகங்கள் இதுக்கான ஸ்லோகங்கள் சொல்ல தெரியலன்னா
3 தடவை மகாமந்திரத்தை சொல்லி பகவானுக்கு அர்ப்பணம் செஞ்சா கூட அது வந்து பிரசாதமாக கன்வெர்ட் ஆயிடுது ஆக்சுவலி. சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால், எங்கேயாவது கோயில்ல கூட யஜ்ஞங்கள் எல்லாம் நடக்கிறது இல்லையா, அந்த உணவை நாம வந்து உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவ விமோக்ஷனம் இந்த மாதிரிதான் பகவான் நமக்கு கொடுக்கறதே. ஒன்று ஜபம், 2வது பிரசாதம். இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து பாவத்துல இருந்து நம்மள வந்து விடுவிக்கிறார். தங்களது சுய புலன் திருப்திக்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்திலே பகவான் வந்து நமக்கு சொல்லியிருக்கார். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா உடல் தலம். சோ உடல் தலம் என்பது இந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடல் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களும் அடக்கம், அதுக்கப்புறம் மனசு, அதுக்கப்புறம் அறிவு. நம்ம ஃபர்ஸ்ட் பிக்சர் பார்த்தோம் இல்லைங்களா, ஆன்மா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ், அந்த புலன்கள். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தலம் தான். சோ அதாவது எல்லாத்தையும் விட உயர்ந்தது எது, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல். சோ இந்த உடல் விட பாத்தீங்கன்னாக்கா உடல் தலத்தை விட பாத்தீங்கன்னா புலன்கள் பெரியது அப்படின்ட்டு வந்து சொல்வார் பகவான். பின்னாடி ஸ்லோகம் வரும். சோ இந்த பிக்சர் இங்க இருக்கிறதுனால நான் சொல்றேன். சோ புலன்களை விட பெரியது எதுன்னா மனம், மனதை விட பெரியது எதுன்னா அறிவு, அறிவை விட பெரியது எதுன்னா ஆன்மா. சோ உண்மையிலே பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் விட பெரியது எதுன்னா ஆன்மா தான். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் 14th வாசிங்க மாதாஜி. 14 ஓகே. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यादन्न सम्भवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. சோ மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. நான் முதலே சொன்ன மாதிரி உணவு மற்றும் சுவாசம் இல்லாமல் நாம இந்த உலகத்துல வாழவே முடியாது. சோ யாகத்தால் மழை வருகிறது, விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகம். அதுவும் நமக்கு தெரியும் யாராருக்கு என்னென்ன விதிக்கப்பட்ட கடமைகள். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களில் எப்படி சொல்லியிருக்கிறதோ அது பிரகாரம். சோ அதனால வந்து யாகமும் வருகிறது, உண்டாக்கப்படுகிறது. யாகத்தினால், யாகத்தினுடைய விளைவு பாத்தீங்கன்னாக்கா தேவர்களும் பகவானும் பாத்தீங்கன்னா, தேவர்களுக்கெல்லாம் தேவர் யாரு, பகவான், பரமபுருஷ பகவான். சோ மகிழ்ச்சியினால் என்ன ஆகுதுனாக்கா உடல்கள், மகிழ்ச்சியால் என்ன ஆகுதுனாக்கா மழை பொழிகிறது, மழையினால் என்ன ஆகுது, விவசாயம் விருத்தி ஆகிறது. சோ தானியங்கள் விளைச்சல் எல்லாமே வருகிறது. சோ அதனால என்ன ஆகுதுனாக்கா உணவு என்பது கிடைக்கிறது. சோ அந்த உணவை நாம பகவானுக்கு சமர்ப்பித்து உண்கின்றோம். எஸ், நெக்ஸ்ட் 21 வாசிங்க. यत् आश्रति श्रेष्ठेस् तत्तत् एव दरो जनः स यत् प्रमाणं गुरुते लोकस्तत् अनुवर्तते. சோ ஒரு பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ, இது நம்ம ஈஸியா நம்ம வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா வெளியில குருவா இருக்கவங்கள ஃபாலோ பண்றோம். எல்லாருக்குமே குரு பிராப்தம் இருக்காது இல்லைங்களா. வீட்லயே ஒரு தாத்தா என்ன பண்றாரோ அது வந்து பேரன் ஃபாலோ பண்றதை நம்ம இன்னைக்கு கூட பார்ப்போம் இல்லைங்களா. சோ என்ன பெரிய மனிதர் என்ன சொல்லி கொடுத்துட்டு போறாங்களோ, நம்ம ஃபேமிலி அந்த ஆன்செஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம இன்னைக்கு கூட நிறைய பேர் ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் ஒரு சமுதாயத்துக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்ம இந்த உலகத்துக்கே இந்த ஜட உலகத்துக்கே பாத்தீங்கன்னாக்கா நன்மை நடக்கணும்ட்டு பெரியவர்கள் எல்லாம், சில முனிவர்கள், அறிஞர்கள் இதெல்லாமே செஞ்சுட்டு போனதை வந்து இன்னைக்கு கூட நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் நம்ம. சோ பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். மகாத்மா காந்தி பாத்தீங்கன்னா அஹிம்சைய சொல்லிட்டு போனார். அதை இன்னைக்கு கூட நம்ம வந்து ஒத்துக்கிறோம். நம்ம அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். இம்சை என்பது தவறு என்பதை நமக்கு தெரியும். சோ அதே மாதிரி பக்தி மார்க்கத்துல சில ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தது எல்லாமே இப்போ வந்து பாத்து ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், இவங்க எல்லாமே சொல்லிட்டு போனது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு கூட வந்து நம்ம வந்து வழி வழியா ஃபாலோ பண்ணிட்டே வரோம். நம்ம வந்து அதேதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறது. தன் செயல்களால் எத்தகைய தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றனர். இந்த ஸ்லோகம் எதுக்காக பகவான் சொல்றாருனாக்கா, யாருமே வந்து செயலற்ற தன்மையை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே கூடாது, செயல்பட வேண்டும். நம்மளுடைய கடமைகளை வந்து நாம வந்து என்னைக்குமே செய்யணும். செயலற்ற தன்மை, துறவிகள் அனைவருமே துறவி ஆகிவிட்டால் இந்த பிரபஞ்சம் யாரால் நடக்கும் சொல்லுங்க. அதனால வந்து துறவம் என்பதை வந்து அவர் வந்து என்னைக்குமே வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டியா சொன்னதே கிடையாது பகவான். அது மிகவும் கடினமான ப்ராசஸ். அது செகண்ட்.
ஃபர்ஸ்ட். ஆனா வந்து எல்லாருமே துறவி ஆகவும் முடியாது. சோ அது வந்து ப்ராப்ளம். சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்துல நம்ம படைக்கப்பட்ட போது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து செவ்வனே செஞ்சுதான் ஆகணும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலற்ற தன்மையை என்னைக்குமே நம்ம விரும்பவே கூடாது. சோ அவரையே வந்து எடுத்துக்காட்டா சொல்கிறார். நான் செயலற்று போனால் அவர் வந்து பார்க்கடல்ல தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த பௌதீக உலகத்தையும் ஆன்மீக உலகத்தையும் பாத்தீங்கன்னாக்கா ஆண்டுன்னு இருக்கிறதே அவர் தான். அவர் வந்து சும்மா படுத்துட்டு இருக்க மாதிரிதான் நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா ரங்கநாதரை பார்த்தா படுத்துட்டு இருக்க மாதிரியே நம்ம பார்ப்போம். ஆனா எல்லாருக்குமே படியளக்கக்கூடியவர் யாரு? அவர் தான். சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து செயலற்ற தன்மையை நாம் என்னைக்குமே விரும்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தை சொல்லி அடுத்த ஸ்லோகத்துக்கும் போகிறார். எஸ். प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहंकार विमूढात्मा कर्ता हमिति मन्यते. எஸ். இப்போ நம்ம வந்து இந்த 3 குணங்களை பற்றி பேச போகிறோம். எங்க வந்து நான் பேசிக் லெவலா சொல்றேன். பின்னாடி வந்து நிறைய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். டீடைலா வரும் ஆக்சுவலி. சோ 3 குணங்கள் நாம வந்து இந்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா சோ ஆத்மா அப்படிங்கிற ரூபம் என்பது நம்ம லாஸ்ட் சாப்டர்ல படிச்சோம். இந்த உடல் வந்து எப்படி வந்து கிரியேஷன் வருது அப்படிங்கிறது வந்து 13வது சாப்டர்லயும் நம்ம படிப்போம் டீடைலா. சோ இந்த புலன்கள், இந்த செயல்கள், இந்த மனம், இந்த அறிவு, இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மூணுமே கலந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல், சாரி இது ஷட்டில் பாடின்னு சொல்லுவோம் நம்ம. இந்த இந்த பிசிக்கலா இருக்கக்கூடிய இந்த உடலை வந்து கிராஸ் பாடின்னு சொல்லுவோம். இந்த லாஜிக்கலா இருக்கக்கூடிய ஆத்மாவோட கலந்து இருக்கிறது வந்து ஷட்டில் பாடின்னு சொல்லுவோம். இதை ஸ்தூலம்னு சொல்லுவோம், அதை சூஷ்மம்னு சொல்லுவோம் நம்ம. சோ இந்த சூஷ்மம் என்ன பண்றதுன்னாக்கா அகங்காரத்தினால் வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த சுயபுலன் திருப்திக்காக செயல்படும் பொழுது நமக்கு அந்த ஈகோ என்பது தானாகவே வந்துருது. அகங்காரம் என்பதுதான் வந்து ஃபால்ஸ் ஈகோ அப்படின்ட்டு வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஆக்சுவலி. சோ அதனால என்ன ஆகுதுன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையின் 3 குணங்களால் சம்பந்தப்பட்டு எதனால நமக்கு அகங்காரம் வருதுன்னாக்கா 3 குணங்களோட நாம இந்த உலகத்துல ஈடுபட்டு இருக்கும். ஒவ்வொரு ஆத்மாவுமே பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு குணத்துல வந்து மேன்மையாக இருக்கும். ஒரு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வ குணத்துல 80-90% இருந்தா 10-20% பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணமோ தமோ குணத்திலயும் சில சமயத்துல வந்து செயல்படுதான் செய்யும். ஏன்னா சுச்சுவேஷன் வந்து அவங்களை அப்படி வந்து செயல்பட வைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்களும் சில சமயத்துல வந்து சத்வ குணத்துல செயல்படுவார்கள், சில சமயத்துல வந்து தமஸ் குணத்திலும் ஈடுபடுவார்கள். எந்த சமயத்துல வந்து அந்த பர்டிகுலர் குணம் மேலோங்கி போகிறதோ அது கேட்டார் போல அவர்களுடைய செயல்கள் அமைந்திருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்களும் சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சமயத்துல வந்து பிளைண்டா வந்து சத்துவ குணத்திலயும் வந்து செயல்பட அவர்களுக்கு ஒரு குருனுடைய அனுகிரகமோ இல்ல பகவானுடைய அருள் இருந்தா அவங்களும் சில சமயத்துல வந்து சத்துவ குணத்துல வந்து அவங்க செயல்பட ஆரம்பிப்பார்கள். சோ இப்படி இந்த 3 குணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கே சம்பந்தப்பட்டதுதான். ஆன்மீக உலகத்துக்கு இந்த 3 குணங்கள் சம்பந்தம் இல்லை. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் நம்ம இந்த உயிர் வாழி இந்த உலகத்துக்கு வந்த பிறகு இந்த புலன்கள், மனது, அதுக்கப்புறம் வந்து அறிவு, அதோட இந்த 3 குணங்களுடைய சுபாவம் இதற்கேற்றார் போலதான் ஒரு ஜீவன் வந்து வாழ தொடங்குகிறது. சோ இனிஷியலா பாத்தீங்கன்னாக்கா பெண்டிங் கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய சுபாவம் வந்து நிச்சயிக்கப்படுகிறது. ஆனா இந்த உலகத்துக்கு வந்த பிறகு இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய குணங்களையும் நாம வந்து மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். அப்ப பாத்தீங்கன்னாக்கா வேறு விதமாக நம்மளுக்கு கர்மங்கள் வந்து சேருகின்றன. சோ அதனால வந்து அந்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா என்பது இந்த உயிர் வாழி பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். ஏன்னா இவன் வந்து ஈஸ் இன் த இக்னரண்ட் மோட். அதாவது சத்வ குணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா உயர்வான குணம். சோ தட் இஸ் கால்ட் அஸ் த மோட் ஆஃப் குட்னஸ். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து பற்று, எல்லாத்துலயுமே ஆர்வம் மற்றும் பற்று, நமக்கு எல்லாமே தேவை, அந்த பேராசை, இது எல்லாமே வந்து பொறாமை, இதெல்லாமே வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய சுபாவம் ஆக்சுவலி. தமஸ் குணம் பாத்தீங்கன்னாக்கா முட்டாள்தனமான செயல்கள், அறியாமையில தான் அவங்க வந்து மேலோங்கி இருப்பார்கள். சோ அதுதான் வந்து எந்த குணம் நமக்கு வந்து மேலோங்கி இருக்கிறதோ அதற்கேற்றார் போல நம்மளுடைய சுபாவம் இருக்கும். சோ இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்திலேயோ தமஸ் குணத்திலேயோ இருக்க, எஸ்பெஷலி ரஜோகுணம், அவர்கள் எப்பொழுதுமே நினைப்பார்கள் அனைத்துக்கும் மூல காரணம் நான் தான், விட்டா நான் தான் கடவுள்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகளும் ஆதிக்கமும் என்பது அவர்களுக்கு இருக்கும். அதுதான் வந்து தானே அனைத்து செயல்களுக்கும் கர்த்தா.
நான் தான் இதை எல்லாமே செஞ்சேன் அப்படிங்கறது வந்து ஐ எம் த கிரியேட்டர் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு அவங்களுடைய வார்த்தைகளும் சரி செயல்களும் இருக்கும். இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். நெக்ஸ்ட் 36 and 38 ரெண்டும் வாசிச்சிருங்க மாதா. ஓகே 36 36 எங்க தெரியவே இல்லை இதுல. ஓகே ஓகே அர்ஜுன இது உவாச்ச. அர்ஜுன உவாச்ச அந்த இடத்துல இருந்தானே. ஆமா ஓகே அர்ஜுன உவாச்ச अथ केन प्रयुक्तोऽयं पापं चरति पुरुषः अनिच्छन्नपि वार्ष्णेय बलादिव नियोजितः. சோ இப்போ நம்ம லாஸ்ட் ஓகே வாச்சிரு भगवानुवाच धूमेनाव्रियते बह्नेर्यथा दर्शो मत्नेन च यतोल्बेनावृतो गर्भस्तथा தேனத மாவிருதம். எஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லாஸ்ட் ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா, ஃபால்ஸ் ஈகோ. ஸோ அகங்காரத்தினால் பேசிக்கலி ரஜோகுணம் தான் இதுக்கு காரணமே. ஸோ ஒருவன் வந்து விருப்பமே இல்லாவிட்டாலும் எதுக்காக பலவந்தமாக பாவம் செயல், அதாவது பாவ காரியங்களில் ஈடுபட தூண்டப்படுகின்றான். இப்ப வந்து தன்னையே அந்த இதுக்காக வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறார். அவருக்கு விருப்பம் கிடையாது போர் புரியறதுக்கு அர்ஜுனருக்கு. சோ கொல்வது என்பது பாவம் அப்படிங்கறத அந்த மனசுல இருக்கு இல்லையா. இந்த வேதங்களை கூட வந்து கொல்வது என்பது பாவம் என்பது சொல்லுகிறது. ஆனா போர்ல கொல்லப்படுவது என்பது பாவம் கிடையாது. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அத வந்து இங்க வந்து சூஷகமா கேட்கிறார். யாரு? நம்ம அர்ஜுனர் வந்து கேட்கிறார் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட. அவருக்கு விருப்பமே கிடையாது இந்த போர் புரியறதுக்கு. பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல் ஒருவன் பாவ காரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்ட்டு கேட்கிறார். அதுக்கு பகவான் சொல்றாரு, அதுக்கு எல்லாமே காமமே காரணம். அதாவது காமத்தினுடைய பல்வேறு நிலைகள், அதாவது பேராசையினுடைய பல்வேறு நிலைகளை தான் இங்க வந்து நம்ம விளக்க போகிறார். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதே அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கம்பேரிசன் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு புகை, இந்த நெருப்பு புகை இருக்கும் பொழுது நெருப்பு கண்டிப்பாக நமக்கு தெரிகிறது இல்லைங்களா, இட் இஸ் விசிபிள். இது வந்து இந்த டிகிரி ஆஃப் பாவம், அதாவது பாத்தீங்கன்னா காமத்தினுடைய லெவல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்து பேராசனுடைய லெவல், ஸோ அது வந்து கம்மியா இருக்கும். இது வந்து ஹியூமன் லைஃபுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலும் மீண்டும் வந்து அப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழி பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த ஆன்மீக பாதையில செல்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய. ஸோ அதுதான் வந்து காமத்தினுடைய ஃபர்ஸ்ட் லெவல், அதாவது ரொம்ப கம்மியான லெவல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கண்ணாடியில பாத்தீங்கன்னாக்கா தூசி படிஞ்சிட்டா நம்மளால வந்து கிளியரா நம்மளுடைய உருவத்தையே வந்து காண முடியாது. அது வந்து நெக்ஸ்ட் லெவல். இது வந்து அனிமல் லைஃபுக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. நம்ம இந்த உயிர் வாழி இருக்கக்கூடிய இந்த காமம், இந்த நாம எல்லாருமே நினைக்கிறோம் இல்லையா, இந்த பேராசனுடைய லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அனிமல் லைஃபுக்கு வந்து கம்பேர் பண்றது தான் இது. அந்த அளவுக்கு நெக்ஸ்ட் ஜென்மம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா அவங்க கண்டிப்பா வந்து திரும்பி இந்த ஆன்மீக இதுக்கு வரவே மாட்டாங்க. they will go back to the animal இதுக்கு. சோ காமம் என்பது பாத்தீங்கன்னா ஒருவரை வந்து பாவ செயலை வந்து தூண்ட செய்கிறது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா டிகிரி ஆஃப் காமம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பேராசை எவ்வளவு என்பது பாத்தீங்கன்னாக்கா சின்ன லெவல் வந்து நெருப்பு எப்படி வந்து புகையால் மூடப்பட்டு இருக்கிறதோ அது வந்து சின்ன லெவல், அதுல இருந்து நம்ம மீண்டு வந்துட முடியும். ஆனா ஒரு கண்ணாடியை வந்து அழுக்கு படிஞ்சிருந்தா அதுல எப்படி நம்மளுடைய பிம்பம் வந்து நம்மளால காண முடியாதோ அதே மாதிரிதான் வந்து நம்ம திரும்பி வந்து ஆன்மீக பாதைக்கு வருவது என்பது சிரமம். அனிமல் வாழ்க்கைக்கு தான் அதை வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு தாயினுடைய வயிற்றுல கருவுல வந்து ஒரு குழந்தை இருக்கும் பொழுது அதுக்கு வெளி உலகமே தெரியாது. ஸோ ஃபுல் டார்க் ஆக்சுவலி. ஸோ இது வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிளான்ட் லைஃப்க்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. அதாவது ஒரு தாவரம் என்பது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு அசையாது ஆக்சுவலி. ஸோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் திரும்பி இந்த பௌதிக இந்த ஆன்மீக பாதைக்கு வருவது என்பது கடினம். ஸோ அததான் வந்து இந்த 3 விதமான நிலைகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ நம்மளுடைய காமம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது லஸ்ட் என்பது இந்த 3 லெவலுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெவல்ல இருந்தா திரும்பி நம்ம பகவானுடைய பாதைக்கு செல்ல முடியும். நம்ம வந்து இன்னொரு மனித பிறவி எடுத்தாலும் பகவானுடைய ஆன்மீக பாதையில நமக்கு சென்று பகவான் கிட்ட சேர முடியும். ஆனா இந்த மிடில் லெவலுக்கும் இந்த ஹார்ட் லெவல், அதாவது பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் லெவல் ஆஃப் லஸ்ட்,
அதுல போய் நம்ம மாட்டின்றோம்னாக்கா திரும்பி நாம வந்து மனித உருவத்துக்கும் வர முடியாது, பகவான் கிட்ட போய் நாம சேரவும் முடியாது. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. எஸ் 37 வாசிங்க மாதாஜி. ஓகே. காம ஏஷ क्रोध. ஓகே. காம ஏஷ क्रोध ஏஷ ரஜோ குண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யே நமிஹ வைரிணம். எஸ். சோ மிக வைரின்யம், அதாவது பாத்தீங்கன்னா காமமே நமக்கு வந்து இந்த எதிரியாக ஆகிவிடுகிறது. சோ எது இந்த ஸ்லோகம் முன்னாடி வந்திருக்கணும், 38 இங்க வந்திருக்கணும். சோ ஐ திங்க் இட் ஹஸ் ஸ்வாப்ட். ஓகே. சோ அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து சொல்றார், காமமே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றார். அதாவது அளவிட முடியாத பேராசை, அதுதான் வந்து காமமாக இங்க சித்தரிக்கப்படுகிறது. எது கொடுத்தாலுமே அவங்களுக்கு திருப்தி இருக்காது. இன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், நாளைக்கு ஒரு 4 வீடு வந்தா கூட, இன்னும் ஒரு 10 வீடு வந்தாலும் எஸ் வரட்டும் அந்த மனசு வந்து செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் என்பது அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள். எக்ஸாம்பிள் துரியோதனனே எடுத்துக்கோங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அஸ்தினாபுரம் என்பது அவருடைய மிகப்பெரிய கிங்டம், அது வந்து ஆல்ரெடி இருக்கு. இருந்தாலும் இவருடைய இந்திரபிரஸ்தத்து மேல அவனுக்கு இருந்த பேராசை. சோ அதனாலதான் வந்து கடைசியில அவனுக்கு அழிவு என்பது வந்தது. சோ இதுதான் வந்து பேராசை வந்து என்னைக்குமே வந்து இறுதியில வந்து அழிவுல வந்து நிறுத்தும் எப்பொழுதுமே. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதனுடைய குணாதிசயம் எதுனாக்கா ரஜோகுணம் தான். சோ ஒருவர் பாவ செயல் தூண்டப்படுவதற்கான காரணமே வந்து ரஜோகுணத்தினுடைய சேஷ்டை தான் அது. சோ ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் அதை அடைய முடியவில்லை என்றால் கோபம் வந்து வரும். காமம் என்பது கோபமாக உருவெடுக்கும். ஆக்சுவலி இஃது உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும். அதாவது எல்லாத்தையுமே நாசப்படுத்தக்கூடியது எதுன்னாக்கா இந்த காமமாக உருவெடுத்து கோபமாக உருமாறி இருக்கக்கூடிய அந்த செயல் தான் வந்து. சோ மூல காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம் தான் அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காருங்க பகவான். எஸ் 42 வாசிங்க. இந்திரியாணி பராண்யஹுருந்திரியேப்யः பரம் மனः மனஸ்ஸஸ்து பரா புத்திர் யோ புத்தேஹ பரதஸ்து சஹ. எஸ் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது உடல் தலம், மனத்தலம், அதுக்கப்புறம் வந்து சாரி புலன்கள் தலம், அதுக்கப்புறம் வந்து மனத்தலம், அதுக்கப்புறம் வந்து அறிவு தலம், அதுக்கப்புறம் ஆன்மீகம். அதாவது பார்த்தோம் இல்லைங்களாக்கா. அதே மாதிரிதான் செயலாற்றக்கூடிய புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா ஜட பொருளை விட உயர்ந்தது. இந்த உடல் தான் ஜடம், இதை விட இந்த புலன்கள் வந்து உயர்வானவை அப்படின்ட்டு சொல்லியிருக்கார் பகவான். அதுக்கப்புறம் இந்த புலன்களை விட மனது வந்து உயர்ந்தது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். அந்த மனதை விட பாத்தீங்கன்னாக்கா புத்தி, ஒருவருடைய இன்டெலிஜென்ஸ், அது வந்து நுண்ணறிவு என்பது மிகவும் உயர்வானது. அதை விட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனோ, அதாவது ஆத்மாவோ வந்து புத்தியை விட மிகவும் உயர்ந்தவன் அப்படிங்கறத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார் நமக்கு. சோ இதோட இந்த சாப்டர் என்று முடிஞ்சது. இது முடிச்சிருவா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம யோகோ நாம த்ரிதியோ அத்தியாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எஸ் ஹோப் எல்லாருக்கும் குவிஸ் எல்லாமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேர் won't be any issues உங்களுக்கு. கிருஷ்ணா பிரபு இது போட்டுருங்க, போல்ஸ் போட்டுருங்க. ஐ திங்க் ராதிகமா நீங்க ஸ்டோரி ஆயிடுச்சு இல்ல, அவங்க பண்ணிட்டாங்கல்ல. ஸ்டோரி ஆயிடுச்சு. அப்ப நீங்க போல்ஸ் போட்டுருங்க கிருஷ்ணா. வில் டூ போல்ஸ். எல்லாரும் அவங்களுடைய குவிஸஸ் வருது இல்லைங்களா இந்த குரூப்ல, அந்த குவிஸ் எல்லாமே நீட்டா பண்ணிடணும். வாட் இஸ் கர்மயோகா? கர்மயோகம் என்றால் என்ன? டிஸ்சார்ஜிங் டியூட்டி இன் கிருஷ்ணா கான்சியஸ், தனது கடமைகளை கிருஷ்ண உணர்வுடன் செய்து அவற்றை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பது. டூயிங் ஒர்க் வித் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிசல்ட்ஸ், பலன்களை எதிர்பார்த்து கடமைகளை செய்வது. டூயிங் ஒர்க், வேலை செய்வது. நாட் டூயிங் ஒர்க், எந்த வேலையும் செய்யாதிருப்பது. டெமிகாட்ஸ் ஆர், அதாவது தேவர்கள் எல்லாம் யார் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. ஆம்னி பிரசன்ட், சர்வ வல்லவர்கள். சூப்பர் சோல், மிகப்பெரிய ஆத்மாக்கள். சுப்ரீம் எனர்ஜி, உச்ச சக்தி கொண்டவர்கள். எம்பவர்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆஃப் மெட்டீரியல் அஃபேர்ஸ், பொருள் உலகின் விவகாரங்கள் நிர்வாகங்களை
விவகாரங்களை நிர்வகிக்க பகவானால் நியமிக்கப்பட்டவர்கள். ஸோ ஐ திங்க் இந்த ஆன்சர் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கொஸ்டினுக்கு. ஸோ ஏன்னா ஆதி புருஷர் பகவான் தான், அவர்கிட்ட இருந்து தான் எல்லாரும் வந்தது. ஸோ இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான் தேவர்கள். ஸோ அதை தெரிஞ்சு நீங்க வந்து யூ நீட் டு ஆன்சர் இட். ஆக்சுவலி the devotees of Lord are released from all kinds of sins because they eat only cooked food. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நன்கு சமைத்த உணவையே உட்கொள்கிறார்கள். அவர்கள் அசைவ உணவை சாப்பிடுகிறார்கள். அவர்கள் கடவுளுக்கு படைத்த உணவை பிரசாதமாக ஏற்று அதை உண்கிறார்கள். சோ அவர்கள் பழங்களை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். சோ இது வந்து நம்ம சொல்லணும். Hare Krishna. Ma'am, can you make me the co-host so I can? Yes, sure. Thank you. அதுக்கப்புறம் ஆவி ஆத்மாவின் தன்மை என்ன, அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சோல், அதாவது இந்த ஜீவாத்மாவனுடைய தன்மைகள் என்ன? சாந்தம், அமைதி, செயலாற்றி கொண்டே இருப்பது, ஓய்வு. சோ இதுல எதுன்றத நீங்க நிர்ணயம் பண்ணணும். டேஷ் இஸ் வர்ஷிப்ட் இன் ஆல் யக்ஞாஸ் as chief beneficiary. டேஷ் எல்லா யாகங்களிலும் வழிபடுபவர் நாம யாரை வழிபடுகின்றோம் அப்படிங்கறத நம்ம சொல்லணும். பகவான் ஸ்ரீ விஷ்ணு, ஆத்மாவின் மகிழ்ச்சிக்காக தேவர்கள். சோ ஸ்டோரி, ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்ல அர்ஜுனனை தேர்ந்தெடுக்க என்ன காரணம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அர்ஜுனன் பகவத்கீதை கூறுமாறு பகவானிடம் கேட்டுக்கொண்டார். அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்தார். அர்ஜுனர் சிறந்த வீரனாவான். அதனால் கிருஷ்ணர் அவனது கேள்விகளுக்கு விளக்கம் விளையளித்தார். மேற்கூறிய எதுவும் இல்லை. எஸ், எல்லாரும் பார்த்து இந்த போல்ஸ் பண்ணுங்க. திஸ் இஸ் நாட் குவிஸ், திஸ் இஸ் போல்ஸ். உங்களுக்கு நாலேஜுக்காக போட்டிருக்கிறது. ஸோ தயவு செஞ்சு யூ ப்ளீஸ் டூ இட். இன்னொரு 2 minutes கழிச்சு 5 minutes ஆன பிறகு ஸ்டாப் பண்ணிடுங்க கிருஷ்ணா பிரபு. Radhikamma, you will take care of the Q&A na today. I may be leaving. No problem, I'm here. Yeah, I may be leaving now. No problem. என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ராதிகம்மா will be explaining. So அவங்க ஏதாவது ரொம்ப டெக்னிக்கலா இருந்ததுனாக்கா you please send me an email. இல்ல நாளைக்கு கூட I will be able to take it up. 3.1 3.27 கேட்டிருக்கோம். 3.1 என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு, அதாவது நம்ம இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட அவர் கேட்கறது, அர்ஜுனர் வந்து அறிவு என்பது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் விட செயல்படுவதை விட பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னை எதுக்கு வந்து அறிவு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர் இழப்பை வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அந்த ஆங்கிள் தான் அவர் கேட்கிறார் ஆக்சுவலி. ஸோ செயல் பலனை எதிர்பார்க்காதே, ஏன் எதிர்பார்க்க கூடாது? திலீப் குமார், கடமையை செய்து, நான் நேத்து தான் சொன்னேன் ஒரு ஸ்லோகம் ஆக்சுவலி 2.48 நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பலன்களை கேட்பதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாதுன்ட்டு பகவானே சொல்லியிருக்கார். சோ அதனால பலன்களுக்காக நீயே மூல காரணம் நினைச்சுக்க கூடாது. சோ அதனால வந்து எந்த ஒரு பாவ செயல்களுமே நம்மள வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் செய்யும் பொழுது அதை பகவானுக்கு கொடுத்த வேலைன்னு எடுத்து செய்யும் போது நாம வந்து அதுல பந்தப்படுவதில்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய். உனக்கு என்பது என்ன, எதை யார் முடிவு செய்வது? வேதங்கள் பிரகாரம் 4 விதமான பிரிவுகள் வந்து நான் இப்பதான் சொன்னேன். பிராமணர், சத்திரியர், வைசியர் அண்ட் சூத்ரஸ். சோ விவசாயி வந்து பிராமணனாக மாற முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா அவங்க மாறும் பொழுது அதற்கேற்ற குணாதிசயங்களோட அவங்க வந்து செயல்படும் பொழுது அதுக்கு வந்து நீங்க வந்து we have to move into that phase. சோ மாறக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லல. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி இங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த ரோல்ல வந்து நான் வந்து ஒரு பிராமணராக உங்களுக்கு தெரியலாம். பேசிக்கலி காலையில இருந்து சாயங்காலம் வரையிலும் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு உழைப்பாளி தான், உழைப்போர் தான். நான் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தாயும் வந்து உழைப்பாளி தான். சோ வீட்டுல எல்லாருக்குமே வந்து உணவு படைத்து கொடுப்பது, அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா சோ நாம் எல்லாருமே இந்த 4 ரோல்ஸ் செஞ்சுட்டு தான் இருக்கோம் இப்போ. சோ இது எந்த ப்ரொஃபஷன் வந்து நம்ம எந்த சமயத்துல செய்யறோமோ அதுக்கு ஏற்றாற் போல நம்ம அந்த ரோல்ல இருக்கோன்றதை நம்ம நினைச்சுக்கணும்.
சோ அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். மாற முடியாது என்பது கிடையாது, மாற முடியும். ஆனா மாறத்துக்கான மார்க்கம் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும். அது மிகவும் முக்கியம். ஆக்சுவலி எல்லாருமே நான் வந்து எல்லாருமே ஆகிட முடியாது. இப்ப நான் போய் வந்து நிலத்துல விழுந்து விவசாயம் செய்ய முடியாது. ஸோ தட் இஸ் நாட் பாசிபிள் இன்ஸ்டன்டேனியஸ்லி. மேபி பை பிராக்டிஸ் ஐ கேன் மேக் இட். அது மாதிரி தான் போக முடியும். எடுத்த உடனே நம்மளுடைய ப்ரொஃபஷனை நம்ம வந்து மாத்திக்கவே முடியாது. ஆக்சுவலி கர்ம பந்தம் அண்ட் காரிய பந்தம். கர்ம பந்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்மங்கள், நமக்கென்று விதிக்கப்பட்ட கர்மங்கள். காரியம் என்பது நாம செய்யக்கூடிய செயல்கள் தான். விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து கர்மம் ஆகிறது. காரியங்கள் என்பது நாம் செய்யக்கூடிய செயல்கள். ஆக்சுவலி காரியங்கள் அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் அனைத்தும் காரியம் ஆகலாம், ஆனா காரியங்கள் அனைத்தும் கர்மம் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆக்சுவலி so let me clarify you tomorrow regarding this. Today some medical emergency in my family, அதனால தான் கொஞ்சம் லேட்டா ஜாயின் ஆகுனேன் நானு. so I have to leave. so technically you want to carry on, you carry on. I'll take over. அதாச்சு போல் முடிச்சாச்சு. போல் only முடிச்சிட்டு இல்ல, if you want to leave, Krishna will read the poll, ma'am. I'm here. இல்ல நான் இந்த ரெண்டு மூணு क्वेश्चंस மட்டும் சொல்லி கிளம்பிடுறேன். சோ டிஸ்சார்ஜிங் டியூட்டி இன் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், அதுதான் ரைட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட நம்ம செய்யறதுதான் மிகவும் முக்கியம். தேவர்கள் என்பவர் பாத்தீங்கன்னாக்கா எம்பவர்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், அதாவது இந்த பொருள் உலகத்தை அதாவது நம்மளெல்லாம் நடத்தி செல்பவர்கள் தான் தேவர்கள், நிர்வாகிப்பவர்கள். சோ அது அவங்களதான் தேவர்கள் என்று அழைக்கின்றோம். சோ டிவோட்டிஸ் ஆஃப் லார்ட் ஆர் ரிலீஸ் ஃப்ரம் த பாத்தீங்கன்னாக்கா நம்ம பாவ விளைவுகள் இருந்து பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கடவுளுக்கு படைத்த உணவை பிரசாதமாக ஏற்று அதை உண்கிறார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு படைக்கப்பட்ட இது வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை கொடுக்கிறது என்னன்னா பிரசாதம் தான். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கோம். தட் இஸ் ஆல்சோ ரைட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அணு ஆத்மா, அதாவது இந்த ஜீவாத்மா செயலாற்றி கொண்டே எப்பொழுதுமே வந்து ஆக்டிவா இருக்கிறது. எதனா யாரால இருக்கிறாங்க இவங்க வந்து ஆக்டிவ்னஸா இருக்காங்கன்னாக்கா பிகாஸ் ஆஃப் த சூப்பர் சோல், அதாவது பரமாத்மாவினால் தான் இவர்கள் வந்து ஆக்டிவாக இருக்கிறார்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் பகவான் ஸ்ரீ, அதாவது மகாவிஷ்ணு இஸ் வர்ஷிப்ட். யஜ்ஞங்களினுடைய இறைவன் வந்து யக்னேஸ்வரன் நம்ம மகாவிஷ்ணு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சரண்டர் டு லார்ட் கிருஷ்ணா கம்ப்ளீட்லி. சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹி இஸ் எ friend and a devotee basically. so அதனாலதான் வந்து full devoteeனாலே சரணாகதி தான். so அதுதான் வந்து I think this time most of them has done a very good polls actually. so எங்க கன்ஃபியூஷன் ஆச்சுனாக்கா I think அணு ஆத்மா ஜீவாத்மா செயலாற்றி கொண்டே இருப்பது, அதுலதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. எஸ், ஆக்டிவா இருக்கிறது கான்சியஸ்னஸ். ஓகேங்களா? ஓகே. ஸ்மால் டவுட், can we use small onions in making food for breaking my ekadashi fasting on dvadashi? மத்தாஜி பிரசாதம் வந்து நீங்க வந்து பகவானுக்கு எப்படி படைக்கணுமோ அப்படி படைங்க. ஸோ 4 ஃப்ரூட்ஸ் வச்சு கூட படைச்சிட்டு நீங்க வந்து யூ கேன் பிரேக் த இது பிரேக்ஃபாஸ்ட், அதாவது இந்த ஃபாஸ்டிங் வந்து பிரேக் பண்ணலாம் நீங்க. ஓகேங்களா? ஸோ தட் இஸ் 3.38 கேட்டிருக்காங்க யாரோ. அதாவது காமம்ல 3 இது கரெக்ட். 3 நிலைகள் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒருத்தருடைய பேராசனுடைய லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று பாத்தீங்கன்னா நெருப்பை வந்து புகை எப்படி மூடின்னு இருக்கோ, தட் இஸ் த மினிமம் லெவல். ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிரரை வந்து ஃபுல்லா தூசி படிஞ்சிட்டு இருந்தாக்கா அது நெக்ஸ்ட் மிடில் லெவல். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு குழந்தை வந்து கருப்பையில வந்து ஃபுல்லா மூடின்னு இருக்கிறது, குழந்தைக்கு வெளி உலகமே தெரியாது. இது வந்து 3 levels of the lust, அதாவது 3 விதமான நிலைகள். மிகவும் குறைவான காமம், அதுக்கப்புறம் மிடில், மாடரேட்டா இருக்கிறது, அதுக்கப்புறம் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் காமம். புரிஞ்சுதுங்களா? சோ இந்த 3 விதமான லெவல்ஸ் ஆஃப் த காமத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எந்த உயிர்வாழிகளினுடைய அந்த இதுக்கு வந்து கம்பேர் பண்றோம். சோ லெஸ்ஸா இருக்கக்கூடிய அந்த காமத்தினுடைய லெவல் வந்து நம்ம வந்து ஹியூமன் பீயிங்க்கு வந்து கம்பேர் பண்றோம். நமக்கு தான் இந்த 6 அறிவு உண்டு. நாம கொஞ்சமா பேராசைப்பட்டாலும் அது தவறு என்று உணர்ந்து விட்டால் மீண்டும் வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால நம்ம மேன்மை அடைந்து பகவான் கிட்ட போகக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும். 2வது நிலை பாத்தீங்கன்னாக்கா அனிமல். சோ அந்த இது பாத்தீங்கன்னாக்கா மாடரேட் லெவல். சோ அந்த லெவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து நம்ம வந்து பக்தி வழியில போகிறதுக்கான மார்க்கம் கிடையாது. சோ ஆனா வந்து மூவிங்
ஸோ ஃப்ளோ அதாவது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல சங்கீர்த்தன மூமெண்ட் எல்லாம் பண்ணும் பொழுது காடுல எல்லாம் கடந்து போனாராம். அப்போ வந்து காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த மகாமந்திர ஜபத்துக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் பண்ணதா வந்து சொல்லக்கூடிய, அதாவது பக்தி ரசாமிரத சிந்து, அதாவது நெக்டர் ஆஃப் டிவோஷன் அதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு விலங்கு கூட பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து அதாவது நம்ம வந்து வி கேன் எலிவேட் இன்டு த ஹியூமன் பீயிங் எலிவேட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ அது எப்பனாக்கா இந்த மாதிரி ஒரு காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக அது வந்து மாறி மேலும் எலிவேட் ஆக முடியும். ஆனா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கம்மி. ஸோ தட் இஸ் த மீடியம் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது விலங்கு லெவலுக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட மோகம் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா, ஒரு ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விலங்கு இனத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான காமம் நமக்கு தேவையே கிடையாது. அது நம்மள வந்து கீழே தான் கொண்டு போகிறது அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா அசைவற்று இருக்கக்கூடியது, அதாவது மரம் செடி கொடிகள் இது எல்லாமே, அதுல வரக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து சில பூக்கள் எல்லாம் வந்து பகவானுடைய இதுக்கு கூட நம்ம வந்து அர்ப்பணிக்கின்றோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி விமோச்சனம் கிடைத்து கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நெக்ஸ்ட் ஜென்மம் பாத்தீங்கன்னாக்கா மனித உருவில வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. நாட் ஆல் த ஃப்ளவர்ஸ், அது எல்லாமே எல்லா பூக்களுக்குமே இந்த விடுதலை என்பது கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒருவருடைய காமம் பாத்தீங்கன்னாக்கா அந்த லெவலுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்ப வந்து என்ன ஆகுதுனாக்கா அவங்களால வந்து மீண்டும் வந்து பகவான் கிட்ட போய் சேரக்கூடிய மார்க்கம் என்பது கிடையாது. Hope I think you got clarified with these 3 levels. Still உங்களுக்கு இது புரியலன்னா tomorrow I will be able to explain this. So இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன மன்னிக்கணும். So because ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினால I am leaving. ராதிகா அம்மா please take care of this. I think பிரேமா மாதாஜி தமிழ்ல வரது நீங்க பாத்துக்கோங்க. I think English I think Radhika will take care. Yeah,